வெல்கம் டு சாந்திஸ் தெளிகை. இன்றைக்கி ஜவ்வரிசி வடாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கணும். அதை நல்லா களைஞ்சு அதுக்கு மேலே 1 இன்ச்சு தண்ணி இருக்க மாதிரி ஊற வைக்கணும். முதல்லலாம் ஊற வைக்காமே பண்ணுவா. அந்த ஊற வைக்காமல் பண்ணுற வேர்ஷனும் என் பிளாகில் இருக்குது. இது ஊற வச்சு பண்ணுற வேர்ஷன் இப்போ பார்க்குறோம். அடுத்த நாள் மார்னிங் அந்த ஜவ்வரிசி நல்லா ஊறிண்டு அந்த தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆகி உதிராக வந்திருக்கும். அப்படி முத்து முத்தாக இருக்கும், நல்லா ஊறின்ட்டுருக்கும். இந்த மாதிரி உதிராக ஒத்தையாக ஊறி இருக்கும். இதில் நம்ம ஒரு 1/2 லிட்டர் தண்ணி விட்டு நல்லா கலக்கணும். சின்ன லம்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கலக்கி விடணும். குக்கரில் 1 கப்பு ஜவ்வரிசிக்கு 6 கப்பு தண்ணி. நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். கரெக்டாக மெஷர் பண்ணி குக்கரில் ஏற்கனவே அது கொதிச்சுட்டுருக்கு. இதையும் குக்கரில் விட்டு கலரணும். கலர்லன்னா அடி பிடிக்கும், கொஞ்சம் கலரிண்டே இருக்கணும். இதுக்கு நடுவில் ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, நல்லா நைஸாக அரைச்சி அதை வடிகட்டி வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணும்னா போட்டுக்கலாம். நான் போடுறதில்லை எலுமிச்சம்பழம். இதில் கொஞ்சம் பெருங்காயம், பச்சை மிளகா, உப்பு அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் விட்டு கிளறுறோம். மொத்தத்துக்கும் தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது 1 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எப்போவுமே வடாத்துக்கெல்லாம் உப்பு கொஞ்சம் கம்மியாக போடணும். யூஸ்வலாக போடுறதுல ஒரு 1/2 பங்கு இல்லைன்னா 3/4 பங்கு போட்டால் போதும். ஏன்னா வெயிலில் வைக்கும்போது அது இன்னும் உப்பு கரிச்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். எல்லா முத்தும் டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். இப்போ இன்னுமே கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கிளறுனா எல்லா முத்துமே டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. ஆல்மோஸ்ட் டன். இப்போது இது ஒரு கூழ் பதத்துக்கு வந்திருக்கும். எல்லா முத்தும் டிரான்ஸ்பரண்ட் ஆகி ஒரு கூழ் பதத்துக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறினோடனே மொட்டை மாடியில் ஒரு துணி ஈரம் பண்ணி அதில் இந்த மாதிரி குத்திடணும். இது 2 நாள் 3 நாள் காயணும். அதுக்கப்புறம் இந்த துணியை திருப்பி போட்டு தண்ணி தெளித்து இதெல்லாம் உரித்து எடுத்துடலாம். இந்த மாவுலேயே தக்காளி பியூரி, புதினா பியூரி போட்டு கிளறி தக்காளி ஜவ்வரிசி வடகம், புதினா வடம் இதெல்லாம் போடலாம். முடிஞ்ச அளவில் பிளாஸ்டிக் ஷீட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. துணியில் போடுறது நல்லது. நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக் ஷீட் வாங்கியிருந்தேன்னா அதில் போட்டுக்கலாம். நல்லா 2 நாள் 3 நாள் காஞ்சதுக்கப்புறம் இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் வடம். முத்து முத்தாக ஒரு பக்கம் இருக்கும். அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். எண்ணெய் காய வச்சு வடாத்தை போட்டு பொரிச்சு எடுத்ததுன்னா அப்படி சீறி பிரியும். எவ்வளோ அழகாக முத்து முத்தாக பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முத்து முத்தாக.
டீட்டெயில்டு இங்கிலீஷ் ரெசிபி வேணும்னா என்னோடய blog லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை பாருங்க. ஜவ்வரிசி வடை ரெடி.